வணக்கம். நான் ஸ்ரீலங்கன் செஃப் சேனல்லேருந்து கதைக்கிறேன். இன்றைக்கு இது மாதிரி யாழ்ப்பாணத்து முறைப்படி எப்படி கோழிக்கறி சமைக்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு தேவையான பொருட்கள் இதில் ஒரு 1.5 கிலோ கோழி இறைச்சி இருக்குது. வெங்காயம், கருவேப்பிலை, உள்ளி, இஞ்சி சாப் பண்ணி வச்சுருக்கு. கறிக்கு போடுற யாழ்ப்பாணத்து முறைப்படி தயாரித்த தூள், கறித்தூள், கடுகு, சீரகம், உப்பு. அதோடு சேர்ந்து முக்கியமான ஒரு இது இறைச்சி சரக்கு தூள். இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நான் இன்னொரு வீடியோ போட்டிருக்கிறேன், அதில் பாருங்க. இது இந்த இறைச்சி காய்ச்சி முடிய கடைசியில் போட்டது எழுதி வச்சிருக்கிறேன். நம்மளோட பிள்ளைகளுக்கு டிஃப்ரெண்ட் தெரியணுன்றதுக்காக. மீட் மசாலாண்டு இப்போ இது வெட்டி வச்சிருக்கிறேன். வெட்டி முடிய இது ஒருக்கா கழுவ போகிறேன். என்ன காரணம்னு சொன்னால், நாங்கள் வெட்டைக்கில் சில நேரங்களில் கொத்தி சில எலும்புகளை கொத்தி வெட்டுறபடியாக அதில் சின்ன சின்ன பீஸ் எதுவும் இருந்தாலும் வந்துட்டு ஒருக்கா வெட்டி முடியவும் கழுவுறது. ஸோ கழுவேக்கில் கழுவி போட்டு எப்போதும் இப்படி மெல்ல தூக்கி எடுத்து போடுங்க. சில பேர் என்ன செய்கிறாண்டா அப்படி கழுவிட்டு இப்படி போட்டு பிணைஞ்சு இப்படி அமர்த்தி செய்கிறது. அப்படி செய்யக்கூடாது ஒரு நாளும். இப்படி மேலால் அப்படி செய்யக்கலாம். அந்த முள்ளுகள் எதுவும் இருந்தால் முள்ளுகள் வரும். மற்றது இந்த இறைச்சி ஒரு திக்காயிடும், மரத்து போயிடும்னு சொல்லுவினோம். இது சரியான சின்ன வெட்டி இருக்குது. நம்ம வீட்டுக்கு இப்படி தான் வெட்டி செய்கிறது. சில பேர் பெருசாக வெட்டுவினோம். எப்போதும் சின்ன வெட்டினா இந்த கூட்டுகள் சேரும். ஓகே, இப்போ இதுக்குள்ள போடுவோம். உப்பு, தேவையா வெந்து போடலாம். இந்த இஞ்சி அதை போட்டு இதை எப்படி பிரட்டி வச்சுட்டு இப்படி குழைக்கேக்கிலே தெரியும். இந்த இதுக்கு உப்பு புளி இந்த உப்பு உரைப்பு காணுமோன்றது தெரியும். உரைப்பு காணாட்டா நீங்கள் கொஞ்சம் உரைப்பு ஆட் பண்ணலாம். நிறைய தூள் போடக்கூடாது. ஆகலும் உரைப்பு வேணுமெண்டா. இப்போ நான் என்ன செய்கிறேன்னாண்டா, இப்போ நான் இதுக்கு இன்னும் கொஞ்சம் தூள் போடலாம் மாதிரி தெரியுது. கணக்கு நிறைய தூளும் போடக்கூடாது. மற்றது இதை விட இன்னும் கொஞ்சம் உரைப்பாக வேணுமெண்டா இந்த வெங்காயம் வதக்கேக்கில் இந்த கொச்சி மிளகாய்ன்னு சொல்லுவேன். நம்ம இந்த சின்ன மிளகாய் உரைக்கிற மிளகாய், அது ஒரு 4 மிளகாயை போட்டு வதக்கி இதை போட்டு பிரட்டினீங்களா உரைக்கும். நிறைய தூளை போட்டால் கொஞ்சம் ஒரு அதாவது என்னென்னு சொல்கிறது, இறைச்சி எது கிரேவி எதுன்னு தெரியாத மாதிரி வந்துடும் சில நேரங்களில்.
ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷம் விட்டாலும் பரவாயில்லை, விடாட்டாலும் பிரச்சனை இல்லை. 2 டேபிள் ஸ்பூன் விட போகிறேன். அடுப்பு போட்டாச்சு, கொதிக்கட்டும், எண்ணெய் சுடட்டும். எண்ணெய் கொதிச்சிட்டுது. பார்த்தீங்களா, இப்படி கண்டினியூவாக இது ஆகணும். இதெல்லாம் கொஞ்சம் வதங்கி முடிய இதை போடுவோம். இந்திய உள்ளி, உள்ளி போட்டால் எப்போதும் கொஞ்சம் இப்படி கிளறி கொண்டு இருக்கணும். இல்லை என்றால் உள்ளி கறியினால் அதுவும் ஒரு விதமான ருசியை மாற்றி விட்டுரும். இதை சேர்ந்து கொஞ்சம் தண்ணி விட்டு கழுவி வீட்டில் விடலாம். இப்போ இல்லை செய்கிறேன்னு சொன்னால், இப்போ இந்த தூளில் இருக்கிற பச்சை மணம் போடுறதுக்காக. இப்போ சில பேர் என்ன இப்படி சில பேர் வந்து இந்த வெங்காயம் வதங்கி முடியும், அதுக்குள்ளே தூளை போட்டு கொஞ்சம் எண்ணெயில் போட்டு இது பண்ணிவிட்டு இறைச்சியை போட்டு பிரட்டிவினோம். இது இறைச்சியில் மரினேட் பண்ணுற மாதிரி போட்டுட்டு நான் இப்படி செய்கிறேன். சரியா? மற்றது இந்த இறைச்சி வந்து இந்த கரண்டியால் பால் கேக்கில் என்ன நடக்கும்னா, நெடுகம் போட்டு இப்படி கரண்டியை போட்டு கிளறி கொண்டு இருக்கக்கூடாது. அப்படி செய்தால் இந்த இறைச்சியால் உடைய பார்க்கும். இப்போ பாருங்க, இந்த தண்ணி வந்துட்டுது, தண்ணியும் வந்துட்டுது, இந்த பச்சை மணமும் கொஞ்சம் போயிட்டு, அதாவது இந்த தூள் கொஞ்சம் அவிஞ்சிட்டுது. ஸோ இனிமேல் தண்ணி விட்டு இதை அவிய விடலாம். தண்ணி விட்ட உடனே ஒரு நாளும் மூடக்கூடாது. இந்த தண்ணி இது பிரட்டின தண்ணி, இந்த தண்ணியை விடையக்குள்ள எப்போதும் இந்த இவ்வளவு இறைச்சி இருக்குது, அதாவது இவ்வளவு இந்த இறைச்சி இருக்குதோ இப்படி பாருங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி விடணும். இந்த இறைச்சி மட்டத்தோடு விட்டீங்கன்னு சொன்னார் உங்களுக்கு அளவான கிரேவி, அதாவது அகலும் தண்ணியாகவும் இல்லாமல் அகலும் திக்கா இல்லாமலும் இந்த உங்களுக்கு இந்த கறி வரும். கிரேவி இருக்கும், அதாவது நல்ல திக்காக இருக்கும் கிரேவி, ஆனால் கிரேவி இருக்கும். இது இப்படியே இருந்து கொதிக்கட்டும். கொதித்து முடியத்தான் மூடணும். கொதிக்க முதல் மூடினா என்ன நடக்கும்னு சொன்னால், இந்த மேலே நிற்கிற கூட்டு எல்லாம் அந்த மூடியில் வந்துடும்.
அதுக்கு தான் நான் முந்தையும் இன்னொரு வீடியோவில் காட்டினான். இப்படியான மூடி என்று இருந்ததுண்டா ஒரு நாளும் இதில் வராது. அந்த இப்படியான சட்டிகளுக்கு வேற ஒரு கிளாஸ் கண்ணாடி போட்ட மூடி உண்டு. அந்த மூடி என்றால் எல்லாம் இதில் பட்டுரும். ஸோ அது நான் மூடி அது நீங்கள் செய்யல உங்களுக்கு தெரியும். ட்ரை பண்ணி இப்படி ஒரு மூடியால் மூடினா நல்லது. கொதிக்க தொடங்கட்டும். தொடங்க முடிய மூடி கொதிக்கல ஒரு அப்படி இது விட்டுட்டு ஒருக்கா உப்பு பார்க்கலாம். இதில் நான் போட்ட தூளுகள் உப்புகள் கொஞ்சம் முன்னுக்கு தான் நிற்கிறதுங்களுக்கு. நீங்கள் உங்களுக்கு அளவாக போடணும். அதாவது உப்புண்டா என்ன தூளுண்டா என்ன. நான் போட்ட அளவு தூளை போட்டால் சில நேரம் உங்களுக்கு வாயிலையும் வைக்க இல்லாத மாதிரி இருக்கலாம். அதை பார்த்து செய்யலாம். ஓகே, மூடி விடுவோம். கொதிக்க தொடங்கிட்டு மூடிடுவோம். இப்போ கிட்டத்தட்ட 15 நிமிஷம் ஆயிட்டுது. இது அவிஞ்சிட்டுது. ஆனால் அந்த டைம் பார்த்து ஒரு நாளும் அந்த 15 நிமிஷத்தில் அவிஞ்சிடும் என்று சொல்லியெல்லாம் கணக்கு வச்சுருக்கக்கூடாது. ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், சில நேரம் நீங்கள் ஹை ஹீட்டில் விட்டு சமைப்பீங்க. சில நேரம் அதாவது அந்த ஹீட்டின் இது கூடி குறையும். அப்போ என்ன செய்யணுமெண்டா அதுக்கு மேக் ஷுவர் பண்ணுறதுக்கு இப்படி ஒரு எலும்பு பக்கமாக எடுத்து ஒரு எலும்பு பக்கம் இது இல்லாட்டா இந்த பீஸ் ஒரு 2 பீஸ் எடுத்து நீங்கள் பார்க்கலாம். செக் பண்ணி பார்க்கலாம். எப்படிங்களா இப்படி பார்க்கிட்டு இது சிவப்பு கலராக இருக்கக்கூடாது. சிவப்பு கலராக இல்லை. இந்த எலும்போட இருக்கிற பீஸை தான் பார்க்கணும் எப்போதும். மற்ற பீஸுகள் அதாவது எலும்பில்லாத பீஸ் எப்போதும் அவிஞ்சிருக்கும் குயிக்காக. ரெட் இல்லை. இந்த பீஸுகளை பார்த்தால் இந்த பீஸுகள் எப்போதும் அவிஞ்சிருக்கும் குயிக்காக. அது போட்ட உடனே அவிஞ்சிடும். ரெண்டபடியாகத்தான் நான் சொன்னேன்னா இப்படி ஒரு கவனமாக இப்படி ஒரு கரண்டியால் கிளறி செய்யும். இந்த கரண்டியை வச்சா இது உடைக்கும். இந்த இறைச்சியும் உடைச்சி கரைஞ்சி கொண்டு போயிடும். மற்றது ஆகலும் நிறைய ஹை ஹீட்டில் வச்சு இந்த இறைச்சியை சமைக்கலையும் இறைச்சியெல்லாம் தும்பாக வந்துடும். கூட அவிஞ்சிட்டுதுண்டா தும்பாக வந்துடும். தண்ணி காணாமல் இருக்கிற மாதிரி எதுவும் உங்களுக்கு தெரிஞ்சுதுண்டா சுடு தண்ணி கொஞ்சம் விடலாம். ஆனால் மேக்ஸிமம் விடாமல் ஒரே தரமாக விட்டு சமைச்சால் நல்லது. நல்ல மாதிரி கிரேவி வரும். டேக்கில் தண்ணியை விட்டால் என்ன நடக்கும்னா டேஸ்ட் மாறும். மற்றது இப்படியான இது சமைக்க கொஞ்சம் ஹீட்டை குறைச்சி, அதாவது மீடியத்தை விட ஒரு கொஞ்சம் குறைச்சி மூடி 4 தரம் மூடி இப்படி கிளறி விட அது எல்லாம் அவிஞ்சிடும். நான் இவ்வளோ சொல்கிறது டைமிங் எல்லாம் சொல்கிறதுக்காகத்தான் இவ்வளோ டைம் போகுது. கிட்டத்தட்ட ஒரு 15 to 17 மினிட்ஸில் இது அவிஞ்சிடும். அதான் அந்த கணக்கு. மிச்சம் அவிஞ்சுதா இல்லையான்றதை நீங்கள் கட்டாயம் செக் பண்ணி பார்த்து இது பண்ணுங்கள். இப்போ இது அவிஞ்சிட்டுது. இப்போ தான் இந்த மசாலா தூள் போட போகிறேன். எப்படி என்றால் இது கணக்க போடுறேன் இல்லை. இது நல்ல வாசமாக இருக்குது. இதை போட்டுட்டு அதாவது மசாலா தூளை போட்டுட்டு ஒரு நாளும் அடுப்பு எரித்து கொண்டு இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த கிரேவி இருக்குது. இது ஒரு கொஞ்சம் நேரம் அதாவது கொஞ்சம் நேரம் போயிக்கல இதெல்லாம் ஒரு அதாவது அது என்னென்னு சொல்கிறேன்டா தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கட்டியாக இல்லாமல் இந்த கிரேவி வந்திருக்கும். அதை விட
கடைசியாக என்ன செய்யுங்க, இந்த கருவேப்பமிலை வந்து போதும் இப்படி நசிச்சிட்டு பிச்சு போட்டால் தானே அதில் வாசம் கூடுதலாக இருக்குமெண்டு சொல்கிறது. ஸோ நான் என்ன செய்கிறதுன்னா, முதல் வெட்டி போட்டேன் நான். இது இப்போ அடுப்பு நிப்பாட்டி முடிய இப்படி போட்டு விடுவேன். தேசிக்காய் புளி விடுறதில்லை நான், இந்த இதுக்கு பாலும் விடுறதில்லை. சரியா? இன்னும் ஒரு தரம் சொல்கிறேன். சட்டியை அடுப்பால் இறக்க முதல் ஒருக்கா உப்பு பாருங்க. தாராளம். இந்த இறைச்சி மசாலா எப்படி செய்கிறதுன்னு இந்த இன்னொரு வீடியோவில் இருக்குது, அதை பாருங்க. சுவையான அழகான யாழ்ப்பாணத்து முறைப்படி செய்த கோழிக்கறி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செய்து பார்த்து சாப்பிட்டு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். கட்டாயம் மீட் மசாலா, அதாவது இறைச்சி சரக்கு தூள் போட்டால் தான் இதன் வாசம் தெரியும் உங்களுக்கு. நன்றி, வணக்கம்.